ஹாய் ஹலோ கைஸ், இப்போ நம்ம வந்து சிவசூர்யா கிராக்கர்ஸ் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். 21,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணோம். டிஸ்கவுண்ட் படி 10,000 ரூபா. இப்போ வந்து நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம். வாங்க எல்லாம் நம்ம பார்க்கையில் படா பீகாக் வந்துருக்கு. பீகாக் பேண்ட்டாக வந்திருக்கு கைஸ் ஃபஸ்ட்டு. அடுத்து வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்து வாட்டர் ஃபவுண்டைன் வாங்க நம்ம கை வச்சாலும் எதுவும் வாங்க. வாட்டர் ஃபவுண்டைன் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி வீடியோவை வந்து நாங்கள் பெஸ்டிங் பண்ணுறதெல்லாம் நாங்கள் வீடியோ எடுத்து போடுவோம். அதையும் நீங்கள் பாருங்கள். அடுத்து வந்து ஸ்பின்னர் வீல் இருக்குங்க. ஸ்பின்னர் வீல். அடுத்து ஒரு பெரிய அவுட். நமக்கு ஒரு பெரிய அவுட், கார்னிவல் அவுட்டு கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சாட்டை வந்து ஒரு 4 பாக்ஸ் வந்துருக்கு. அப்படியே நீங்கள் சோளப்பொரி வந்து நிறையா பாக்ஸ் ஒன்று இருக்கு. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சதுதான் என்னன்னா கலர் போட்டி ரொம்ப பெருசா இருக்கு. ரொம்ப பெரிய கலர் போட்டி. அது வந்து ஃப்ளவர் பாட், டீலக்ஸ் ஃப்ளவர் பாட். நான் முன்னாடி பார்த்த மாதிரி தான் அதுல இன்னும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிராக் அவுட்டுங்க. இந்த அவுட்டு வந்து ரெட் ஃபால்ஸ் இங்க் ஆஃப் ஷாட் பெரிய பாக்ஸுங்க. இது ஒன்று. அடுத்து 120 மல்டி ஷாட்டு. தூக்க முடியல, வெயிட்டா இருக்கு. அடுத்து 2000 வாடா. அடுத்து நமக்கு பிடிச்ச பிஜிலி பாக்கெட், பிஜிலி கிராக்கர்ஸ் 100 பீஸ். இது வந்து 5 பாக்கெட்டு. 5 பாக்கெட் உள்ள இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஃபவுண்டைனுங்க. இது வந்து காக்டெயில் ஜூஸ் இருக்குதுல்ல, அது மாதிரி இது ஃப்ளவர் பாட்டு. அப்புறம் எல்லாருக்கும் பிடிச்ச மணி பேங்க். இங்க பாருங்க, பிளாக் மணி, காசு வெடி. நமக்கு பிடிக்காம யாராவது பிடிக்காம இருக்கீங்களா? இதுல 2 அவுட் இருக்கு. ஒரு அவுட் இங்க வச்சு இன்னொரு அவுட் எங்க இருக்கு பாருங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா 12 சென்டிமீட்டர் ஸ்பார்க்லஸ் ஒரு பண்டில் 5 இருக்கும். அடுத்து 12 சென்டிமீட்டர் கிரீன் ஸ்பார்க்லஸ் 5 இருக்கும். இது ஒரு பண்டில். இது வந்து ரெட் ஸ்பார்க்லஸ் 12 சென்டிமீட்டர். இது எல்லாருக்கும் பிடிச்ச 30 சென்டிமீட்டர் ஸ்பார்க்லஸ். இது வந்து 2 பாக்ஸ். இது வந்து போட்டோ பிளஸ். அடுத்து அதே கலர் கொடுத்துருக்காரு. இது வந்து நிறைய பாக்ஸ். எல்லாருக்கும் பிடிச்ச வடி வருது. காக்காய் உள்ளே விழுந்துருச்சுடா. கலர் 12 சென்டிமீட்டர்.
தான் நம்ம தளபதி. நம்மளால எடுக்க முடியாதெல்லாம் அடியில தான் வருது. கடைசியா ஒரே ஒரு வீடியோ வந்துட்டு நம்ம காமெடி பண்ணது இந்த காக்காய் இன்னும் ஒண்ணு தான் இருக்கு. அந்த வீடியோட லாஸ்ட் எண்டுக்கு வந்தாச்சு. நான் வந்தாச்சு. நம்ம இந்த எண்டுல பார்த்த ஆட்டோ வந்துருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து பிரைஸ் லிஸ்ட் தாங்க காமிக்க போறோம். நம்ம வந்து கிராக்கர் பர்ச்சேஸ் பண்ணது வந்து சிவசூர்யா கிராக்கர்ஸ். அவங்க வந்து நம்ம 26,000 ஆர்டர் போடுறாங்க, 10,000 டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க. இதோட விலை வந்து மொத்தமாக ரேட்டு 21,000. நம்ம ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணனால வெறும் 10,000 மட்டும். நீங்கள் ஆர்டர் போடுறதா இருந்தால் நாங்கள் அங்கே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் ப்ரைஸ் லிஸ்ட்டு மட்டும் அனுப்புவோம். நாங்கள் ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்புகிறோம். நீங்கள் போயிட்டு நீங்கள் கால் பண்ணுறதுன்னா நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் போய் கால் பண்ணுங்கள். வணக்கம். நன்றி. வணக்கம்.